வெல்கம் டு ஃபியூச்சர் டே சேனல். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி Hyundai i10ங்க. 2011 மாடல், செகண்ட் ஓனர். வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, பெட்ரோல் மட்டும்தாங்க. செரி ரெட் கலர். உங்களுக்கு அவுட்லுக்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க, நீட்டாக இருக்கும். TN01AQ7741 செகண்ட் ஓனருங்க. வெஹிக்கிள் இப்போ எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வண்டி சேலமில் இருக்குது. வண்டியில் உங்களுக்கு எந்த வேலையும் கிடையாதுங்க. வண்டியில் நீட்டாக இருக்கும். அவுட் சைடு லுக்கெலாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். டயர்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 70% இருக்கும். ஆப்ஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் தாங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி, சென்டர் லாக் எல்லாமே இருக்குங்க. பவர் விண்டோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 சைடுமே பவர் விண்டோ வந்துடுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே இருக்குது. டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது, ஏசி இருக்குது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது, எக்ஸ்ட்ரா சீட் கவர் போட்டிருக்காங்க. பேக் சைடும் உங்களுக்கு நீட்டாக இருக்குங்க. பேக் சைடும் உங்களுக்கு பவர் விண்டோ இருக்குது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.2 கப்பா இன்ஜினுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 வரும். நீட்டாக இருக்குங்க. இன்ஜின் சைடெலாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குன்ட்டு. டிக்கி ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக 2 லக்கேஜ் வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. காருக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தான் இருக்குது. கார் இப்போ எங்கே இருக்குன்னா சேலமில் இருக்குங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,45,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க, கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் வேணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வேறு ஏதாவது வண்டி வேணுனாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.